தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அறிவுதனிலே சுரந்து, இதயந்தனிலே நிறைந்து, சுவாசந்தனிலே நடந்து, நாவுதனிலே பூத்து, உலகம் எங்கும் உயிரின் வாசம் தெளிக்கும் தமிழே, உன்னை நாடும் சிறுவனின் இருகரம் கூப்பிய வணக்கம். சுவாசத்திற்கும் வேகத்திற்கும் சொந்தமான ஒரு மொழி, உயிரோடும் உணர்வோடும் வாழ்வில் கலந்த தமிழ் மொழி. மற்ற மொழி பேச பேச மூச்சு இழந்து வீழ்வான், ஆனால் தமிழ் மொழி பேச பேச மூச்சு காக்கப்பட்டு வாழ்வான். சான்றுக்கு குற்றால குறவஞ்சியே அழைக்கின்றேன். வசந்தவல்லி வேக வேகமாய் பந்து ஆடும்போது அவளின் காது அணிகள் அவளின் கண்கள் வரை வந்து வந்து செல்லுது. இந்த அழகிய செயலினை தமிழ் சொல்லில் காட்சிப்படுத்துகிறார் கவிஞர். பொங்கு கண்ணங்குள்ளே மண்டிய கண்டை புரண்டு புரண்டாடு, குள் மங்குள் வண்டு கலைந்தது கண்டு மதன் சிலை பண்டோடு, இனி இங்குது கண்டுள்ள கண்படும் வெண்படும் என்றெடுத்தின்றாடு, மலர் பங்கைய மங்கை வசந்த சௌந்தரி பந்து பயின்றாளே. வேகத்திற்கும் சுவாசத்திற்கும் உலகினில் ஒரே மொழி தமிழ். சுவாசம் தன்னில் சொற்களை பொருத்தி, சுவாச காற்றை சுழிமுனையில் நிறுத்தி, விஞ்ஞான துணையுடன் வடிச்ச எழுத்து, மெய்ஞானி தொடுத்த தமிழ் எழுத்து. சூரிய சந்திர பூமி நீரு நெருப்பு காற்று பிறந்ததை அறிந்தவர் யார்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த தமிழ்குடி பிறந்ததை அறிந்தது யார்? உலகம் எங்கும் தமிழன் இருப்பது பெருமை அல்ல, தமிழன் நாவில் தமிழ் இருப்பதுதான் பெருமை. வேறு இல்லாத மரத்தில் பசுமை இல்லை, தமிழ் இல்லாத நாவில் தமிழ் இனம் இல்லை. தமிழன் இதழ்களில் தமிழ் பூத்தால்தான் தமிழனுக்கு புத்தாண்டு, தமிழன் இதழ்களில் தமிழ் பூத்தால்தான் தமிழனுக்கு புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.